நேராக குத்து அவங்க ஏமிங்கை வந்து நெஞ்சு அடித்து உடைக்கிறது, மூக்கு அடித்து உடைக்கிறது, இப்படி தான் அந்த பஞ்சிங் நேரத்துக்கு தான் வரும். அதாவது இது உண்மை என்னென்னா, மகாபலம் பொருந்திய விட மல்லடவு நிற்காது. ஏன்னா அவங்களுடைய ஏமிங்கை வந்து மூக்கு அடித்து உடைக்கிறது, இல்லை நெஞ்சு அடித்து உடைக்கிறது, இப்படி தான் வருவாங்க. இதுக்கு வணக்கம். குமரி மின்னல் சிலம்பரில் மின்னத்தின் ராசம் எதிரே எப்படி வீழ்த்துறதுங்கிறத வந்து முறை போட்டிருக்கோம். என்னென்னா, நம்ம வந்து பிளாக் இல்லாமல் நம்ம வந்து சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதை என்ன சொல்கிறேன்னா, அதாவது இந்த அடுத்த டீம், இந்த டீம்லாம் வந்து சில டீமெல்லாம் வந்து இப்படி சைடில் அடிக்க மாட்டாங்க, நேராக தான் குத்துவாங்க. நேராக குத்து அவங்க ஏமிங்கை வந்து நெஞ்சு அடித்து உடைக்கிறது, மூக்கு அடித்து உடைக்கிறது, இப்படி தான் அந்த பஞ்சிங் நேராக இப்படி தான் வரும். அப்போ இதை வந்து நம்ம வந்து ஒளிவு கரெக்டு தான், நம்முடைய அடிப்படம் போகிற கரெக்டு தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம அதை செய்யணும், முடிஞ்சால் செய்திடணும், இல்லைன்னா அதுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம அதை எப்படி பண்ணணும், அந்த நேரத்தில் நம்ம வந்து எப்படி நம்முடைய மனநிலை எப்படி இருக்குமோ தெரியாது. அப்போ அதுக்கு தக்க நம்ம என்ன பண்ணுங்கிறத நம்ம வந்து இப்போ பண்ணுறோம். அதாவது ஒரு உண்மை என்னென்னா, மகாபலம் பொருந்திய விட மல்லடவு நிற்காது. மகாபலம் பொருந்திய விட மல்லடவு நிற்காதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நம்ம அடவு படைச்சிருக்கோம். ஆனால் அந்த மகாபலம் பொருந்தியவன் யார், நம்மளோட 4 பங்கு ஆள் சிம்பிளாக இருப்பான், ஆனால் பவர் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட சில நேரங்களில் சில விஷயங்கள் செய்ய முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் வரும்போது நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இதை செயல்படுத்த முடியும். ஏன்னா அவங்களுடைய ஏமிங்கை வந்து மூக்கு அடித்து உடைக்கிறது, இல்லை நெஞ்சு அடித்து உடைக்கிறது, இப்படி தான் வருவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுங்கிறது தான் நம்ம இது பண்ணுறோம். பாருங்கள். இப்போ நம்ம நிற்கிறோம், நேராக குத்திடுவாங்க. குத்துங்க, நேராக நெஞ்சு குத்திடுவாங்க. நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். போடுங்க, நேராக பண்ணிடுவாங்க. இதெல்லாம் வந்து பட்டுச்சுன்னு வந்துங்களேன், ரொம்ப வர்மங்கள் வந்து சிம்பிளாக தொட்டு பண்ணுற வேலை. இதெல்லாம் பண்ணிடுச்சுக்கலாம், புரிஞ்சு. அது வேறு விஷயம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய விஷயங்கள். இப்போ போட்டாச்சுன்னு வைக்கலாம், இது வந்து வர்மத்தால் பண்ணக்கூடிய விஷயங்கள் முடிஞ்சு, அவ்வளோதான். இது தொட்டால் போயிடும், அது வேறு விஷயம். ஆனால் ஃபைட் வந்து சீரியஸ், அதாவது முரட்டுத்தனமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் நிறைய உண்டு. அந்த பண்ணுங்கள். அப்போ டக்குன்னு நம்ம அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்போ நம்ம வர்மத்துக்கு செய்கிற மாதிரி பண்ணுங்கள். அப்போ வர்மத்துக்கு செய்கிற மாதிரி ஒழியக்கூடாது, அந்த ஒளி வரக்கூடாது. அப்போ பண்ணுங்க, அப்படி வரும். சரியா? அவ்வளோதான். டக்குன்னு அந்த கையை வந்து நம்ம வந்து ஒடிக்கணும். இதை வந்து போட்டிருக்கோம், இங்கே ஒன்று போட்டால் துண்டாக போயிடும். இந்த இடம் துண்டாக போயிடும். போடுவோம், நான் பண்ணியிருக்கோம், போட்டோன்னா அவ்வளோதான். இந்த இடம் டக்குன்னு சத்தங்க துண்டாக போயிடும். அப்படி இருந்தால் பாருங்கள், இந்த கையை அப்படியே கழுத்தில் போடும். இங்கே இருக்கும். நம்மகிட்ட தான் இந்த கை விடக்கூடாது. அப்படி சுற்றி பிடிச்சிருவோம். பிடிச்சாலே அவ்வளோதான், முடிஞ்சு. அப்படியே போட்ட வேண்டியது. சரியா? ஏந்தி. இதை வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஒரு வாட்டி கூட பண்ணுங்கள். வெயிட்டாக பண்ணுங்கள். வெயிட்டாக போட்டோன்னே நம்ம வந்து பண்ணுங்கள். ரொம்ப உஷாராக இருக்கும் இந்த மாதிரி நேரங்களில். பண்ணுங்கள், அப்படி பிடிச்சிடும். அதான் முடிஞ்சு. அப்படி அடி. அப்போ இந்த அடியோட போயிடும். அடியோட சுற்றி பிடிச்சிடும். முடிஞ்சு. இதா அவ்வளோதான். இதாக பண்ணுங்கள். ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பிடிச்சாலும் இங்கே டைட் ஆயிரும். அப்படி இதுக்குள்ள போட்டு போயிட வேண்டியது. சரி, இதை பாருங்கள், பார்த்து பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.